Hi friends, welcome to my channel. நம்ம இந்த வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம்னு சொன்னா ringtone சம்பந்தமான ஒரு அப்டேட் தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். சோ வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலுக்கு புது வியூவர்ஸா இருந்தீங்கன்னு சொன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி கொள்ளுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்ன ringtone சம்பந்தமான அப்டேட் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், உங்களோட மொபைலுக்கு எப்படி ringtone செட் பண்ணுறது ஈஸியான முறையில் அப்படின்றது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இதுவரைக்கும் உங்களோட மொபைலில் ringtone யூடியூப் ஊடாகவோ அல்லது மெசேஜ் ஊடாகவோ நீங்கள் ringtone செட் பண்ணியிருப்பீங்க. ஸோ இந்த ringtone ஆப் ஊடாக நம்ம செட் பண்ண போகிறோம். மிகவும் ஒரு குவாலிட்டியான ஒரு ringtone இருக்க போது. நீங்கள் ஏற்கனவே செட் பண்ணதுக்கும் இப்போ செட் பண்ணுறதுக்கும் ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். இதை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஸோ இதில் என்ன பெனிஃபிட் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், இதில் மிகவும் துல்லியமான முறையில் இந்த ringtone அமைஞ்சிருக்கு. ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்குமென்னு சொல்லி நினைக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட், இதுக்கு பெஸ்ட்டுக்கு உங்கள் மொபைலில் ஒரு ஆப்பை டவுன்லோட் பண்ணணும். ஸோ அதுக்காக உங்களோட ப்ளே ஸ்டோர் ஓப்பன் பண்ணிக்கொள்ளுங்க. ப்ளே ஸ்டோர் ஓப்பன் பண்ணி அதில் சேஞ்ச் வாரில் இந்த மாதிரி டைப் பண்ணிக்கொள்ளுங்க. டைப் பண்ணி சேஞ்ச் பண்ணிங்கன்னு சொன்னால் இந்த ஆப் இந்த மாதிரி ஷோ ஆகும். ஸோ இதை டவுன்லோட் பண்ணிக்கொள்ளுங்க. நான் ஏற்கனவே டவுன்லோட் பண்ணதால் எனக்கு ஓப்பன் சொல்லி காட்டுது. ஸோ இதை டவுன்லோட் பண்ணிக்கொள்ளுங்க. டவுன்லோட் பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணதும் இது 100% இந்த மாதிரி தான் ஷோ ஆகும். ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், இதில் நார்மலாகவே உங்களுக்கு ringtone செட் பண்ணுறதுக்குரிய சோங்கை இதில் காட்டியிருக்காங்க. உங்களுக்கு விருப்பமானதை இதிலேயும் நீங்கள் செட் பண்ணிக்கொள்ள முடியும். ஸோ இதை தவிர்த்து நீங்கள் உங்களுக்கு விருப்பமான, அதாவது நீங்கள் ஆக்டர்ஸ், அதாவது உங்களுக்கு விருப்பமானவர்கள மூவியை இதில் சேஞ்ச் பண்ணிங்க அப்படின்னு சொன்னால் அவங்களோட சோங்கை கூட உங்களோட ringtone செட் பண்ணிக்கொள்ள முடியும். ஸோ எக்ஸாம்பிளுக்கு நான் விஜய் மூவிஸ் இதில் சேஞ்ச் பண்ணுறேன். சேஞ்ச் பண்ணதும் அந்த மூவிஸ்க்குரிய சாங்ஸ் எல்லாமே இதில் ஓப்பன் ஆகும். ஸோ இதில் உங்களுக்கு எந்த டோன்ஸை நீங்கள் உங்களோட ringtone செட் பண்ண போகிறீங்களோ அதை கிளிக் பண்ணிக்கொள்ளுங்கள். கிளிக் பண்ணினதும் உங்களுக்கு இந்த மாதிரி ஷோ ஆகும். ஸோ நீங்கள் இந்த சோங்கை டவுன்லோட் பண்ண போகிறீங்க அப்படின்னு சொன்னால் அந்த டவுன்லோடு கொடுத்தீங்கன்னு சொன்னால் ஒரு சில பர்மிஷன் கேட்கும். ஸோ அதை அலோவ் பண்ணி அதை டவுன்லோட் பண்ணிக்கொள்ள முடியும். ஸோ அது மட்டுமல்ல, இதை தவிர்த்து உங்களுக்கு 4 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ringtone மட்டுமல்ல, அலாரம், கான்டாக்ட், நோட்டிஃபிகேஷன் அப்படின்னு சொல்லிடுற 3 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இதுக்கும் நீங்கள் இந்த ringtone பயன்படுத்தி கொள்ள முடியும். ஸோ இந்த டோன்ஸை உங்களோட மொபைலுக்கு ringtone செட் பண்ண போகிறீங்க அப்படின்னு சொன்னால் அதில் ringtone அப்படின்னு சொல்லியிருக்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் அந்த ringtone உங்களோட மொபைலுக்கு ஆக்டிவ் ஆகிரும். ஸோ இதை தவிர்த்து கான்டாக்ட் அப்படின்னு இருக்கிற ஆப்ஷனை பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கான்டாக்டில் உங்களுக்கு எத்தனை நம்பரில் தனித்தனியான சோங்கை செட் பண்ணிக்கொள்ள முடியுமோ நீங்கள் இந்த ஆப் ஊடாக அந்த சோங்கை செட் பண்ணிக்கொள்ள முடியும். மிகவும் ஒரு குவாலிட்டியான டோன்ஸாக இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு தெரியும். ஓகே ஃப்ரெண்ட், இது மட்டுமல்ல, உங்களுக்கு பிடித்த, அதாவது ஓல்ட் சோங்கை கூட இதில் சேஞ்ச் பண்ணி எடுத்துக்கொள்ள முடியும். பழைய சோங் விருப்பமானவர்களுக்கு பழைய சோங்கை கூட இதில் டவுன்லோட் பண்ணி செட் பண்ணிக்கொள்ள முடியும். அதை விட நியூ சாங்கில் ஆர்வமுள்ளவர்கள், போயாக இருக்கலாம் கேர்ளாக இருக்கட்டும், எல்லாருக்குமே இது ரொம்ப பிடிச்ச ஒரு டோன்ஸை செட் பண்ணக்கூடிய ஒரு ஆப்பாக இருக்குது. ஸோ இதை நீங்கள் செட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு கட்டாயம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி கொள்ளுங்கள்.